supposed to feel. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருநெல்வேலியில் உள்ள ஹனிட் சிட்ரான் ஷோரூம்க்கு வந்திருக்கோம். இந்த ஷோரூம்க்கு நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 2022 லான்ச் ஆகி இந்தியாவில் வந்து ஒரு சூப்பரான சேல்ஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு இந்த ப்ரீமியம் ஹேட்ச்பேக் கார் சிட்ரான் C3. இந்த காரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக்னு நீங்கள் சொல்லலாம், இல்லாட்டி ஒரு மைக்ரோ எஸ்யூவின்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு ஒரு ஸ்டாண்ட்ஸ் இருக்குது இந்த காரில். ஒரு 180 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 315 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஈவியும் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. நம்ம ஈவி லேட்டர் ஆன் நம்ம ரிவ்யூ பண்ணலாம். ஸோ இது வந்து பெட்ரோல் வேரியன்ட்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் இன்ஜின் ஆப்ஷன் தான் அவைலபிளாக இருக்குது. 1.2 லிட்டர் 3 சிலிண்டர் நேச்சுரல் ஆஸ்பிரேட்டட் பெட்ரோல் இன்ஜின் தான் இருக்குது. 80 பிரேக் ஹார்ஸ் பவர் as வந்து 115 நியூட்டன் டார்க் ஜெனரேட் பண்ணுது. டர்போ வேரியன்ட் இருக்குது. அது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 80 பிஹெச்பி ப்ளஸ் வந்து 190 நியூட்டன் டார்க் ஜெனரேட் பண்ணுது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கும் இருக்குது டார்க் கன்வெர்ட்டர். அதில் வந்து உங்களுக்கு 205 நியூட்டன் மீட்டர் டார்க் ஜெனரேட் பண்ணுது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 19 வரைக்கும் கிளைம் பண்ணுறாங்க ஏரியா நார்ம்ஸ் படி. ப்ளஸ் இதோட பேஸ் வேரியன்ட்லேருந்து உங்களுக்கு 6 ஏர்பேக்ஸ், ABS, EBD, பிரேக் அசிஸ்ட், ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், ஹில் ஸ்டார்ட் அசிஸ்ட் எல்லாமே கொடுத்து நல்லா ஒரு டீசெண்டான ஒரு ஃபீச்சர்ஸ் ப்ளஸ் சேஃப்டி ஃபீச்சர்ஸையும் பேக் பண்ணியிருக்காங்க இந்த காரில். ஒரு சூப்பரான கார் தான் இந்த கார். இதை பற்றி ஒரு ஃபுல் ரிவ்யூ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிட்ரோன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு டால்பான் டிசைனில் இருக்குது. ஒரு மைக்ரோ எஸ்யூவி டைப் கார்னு சொல்லலாம், ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக்னு சொல்லலாம். நல்ல ஒரு ஏரோடைனமிக்கான விண்ட் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. பட் அதில் ரெயின் சென்சிங் வைப்பர்ஸ்லாம் கிடையாது. பேனட் வந்து நல்லா வைடாக கொடுத்துருக்காங்க. நல்லா ஷார்ப்பான லைன்ஸ் வந்து கார்னர்ஸில் ரன் ஆகுது. டிஆர்எல்ஸ் வந்து எல்இடியில் கொடுத்துருக்காங்க. ஹெட்லாம்ப்ஸ் வந்து எல்இடி டைப்பில் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. அந்த டிஆர்எல்ஸ் வந்து அப்படியே 2 ட்வின் க்ரோம் ஸ்ட்ரைப் போகுது. அது அப்படியே சிட்ரான் லோகோடையும் கனெக்ட் ஆகுது. அது பார்க்க ரொம்ப அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. அந்த பம்பர் கீழே அப்படியே நல்ல ஒரு பெரிய ஒரு பிளாக் ஏர் டேம்ப் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ஒரு ஹேலஜன் டைப் ஃபாக் லேம்ப் கொடுத்துருக்காங்க ஒரு பிளாக் கிளஸ்டரில். அதுவும் ப்ரீமியமாக இருக்குது. ஒரு மெட்டாலிக் ஸ்கிட் பிளேட்டும் கொடுத்துருக்காங்க லோட் போர்ஷன் ஆஃப் த ஃப்ரண்ட் பம்பரில். அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. 180 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு நீடட் ப்ரெசன்ஸ் இந்த காருக்கு கொடுக்குது. இந்தியன் ரோட் கண்டிஷன்ஸ்க்கு நல்ல ஒரு ஸ்டான்ஸை கொடுக்குன்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த காரோட ஃப்ரண்ட் வியூ பார்த்திங்கன்னா நல்ல வைட் அண்ட் போல்டாகவே இருக்குன்னு சொல்லலாம். அவ்வளோ ப்ரீமியமாகவும் கொடுத்துருக்காங்க காரில். நிறைய க்ரோம் இன்சர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. வீல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 195, 65 or 15 டயமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ரெண்டுமே டிஸ்கில் கொடுத்துருக்காங்க. ரியர் வீல்ஸ் வந்து ட்ரம் பிரேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ டயர்ஸ் வந்து பேஸ் வேரியன்ட்ஸ்லாம் உங்களுக்கு நார்மல் இதே சைஸ் தான். பட் நார்மல் வீல் கவர்ஸோட கொடுத்துருக்காங்க. பட் டாப் மாடல்னால உங்களுக்கு டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. பம்பர் கார்டு கொடுத்துருக்காங்க. திக்கான வீல் ஆர்ச் கிளாடிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. தென் வந்து இந்த கிளாடிங் வந்து அப்படியே உங்களுக்கு சரௌண்ட் த பாடி போகுது. ரியர் வீல் ஆர்ச்லையும் ரன் ஆகுது. சிட்ரான் அந்த பேட்ஜிங் வந்து உங்களுக்கு வந்து வீல் ஆர்ச்சுக்கு மேலே கொடுத்துருக்காங்க. அதுவும் ப்ரீமியமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ப்ளஸ் வந்து இதில் 360 டிகிரி கேமரா செட்டப்லாம் கிடையாது. ஓஆர்விஎம்ஸ் வந்து பிளாக் அவுட்டில் இருக்குது, ஷைனிங் பிளாக்கில் இருக்குது. அதிலே டர்ன் ரீடர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏ பில்லர் வந்து பிளாக்கில் இருக்குது, அதுவும் மேட் பிளாக் ஃபினிஷில் இருக்குது. பி பில்லரும் மேட் பிளாக் ஃபினிஷில் இருக்குது. சி பில்லர் குவார்டர் கிளாஸ்லாம் அங்கே கொடுக்கல. பட் அது அழகாக ரியர் விண்ட்ஸ்க்ரீனோட அழகாக அவங்களுக்கு வந்து ராப் ரவுண்ட் பண்ணியிருக்காங்க. நார்மல் டைப் டோர் ஹேண்டில்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. அது காஸ்ட் கட்டிங்க்கு இன்வால்வ் ஆகுது. அந்த இதெல்லாம் அந்த மாதிரி வேரியன்ஸ் இதெல்லாம் சின்ன ஃபீச்சர்ஸ்லாம். ரூஃப் வந்து இது சிங்கிள் டோன்னால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டைப் ரூஃப் தான் கொடுத்துருக்காங்க. நார்மல் ஆண்டனா தான் கொடுத்துருக்காங்க. காஸ்ட் கட்டிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு இன்டெகிரேட்டட் ரூஃப் ரயில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த க்ளாசி பிளாக் ஃபினிஷில் இருக்குது. அது பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. சின்ன க்ரூவ்ஸும் கொடுத்துருக்காங்க அந்த ரூஃபில். பெருசாக க்ரூவ்ஸ் இல்லைனாலும் மைல்டாக சின்ன க்ரூவிங் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. பட் அது பார்க்க ரொம்ப டீசெண்டாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. ரியரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்பாய்லர் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. ஹை மவுண்ட் ஸ்டாப் லேம்ப், ரியர் டிஃபாகர், வாஷ் வைப்பர் எல்லாமே கொடுத்து ரொம்ப ப்ரீமியமான ஒரு அட்டாச்மெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ரியர் எண்டில் அந்த கார். இதோட டெயில் லேப்ஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்இடி டைப்பாக கொடுத்துருக்காங்க. அதிலே டர்ன் இண்டிகேட்டர்ஸ், ரிவர்ஸ் லைட் எல்லாமே பேட்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. சிட்ரான் லோகோ, C3 பேட்ஜிங், ப்ளஸ் அந்த பக்கம் வந்து உங்களுக்கு இந்த டர்போ வேரியன்ட் ப்ளஸ் ஆட்டோமேட்டிக் அதுக்குள்ளே பேட்ஜிங் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. நெக்ஸ்ட் இதோட லோவர் போர்ஷன் ஆஃப் த ரியர் பம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டியூல் டோன் எஃபெக்ட்டில் கொடுத்துருக்காங்க. அது அந்த எஸ்யூவி ஸ்டாண்ட்ஸை கொடுக்குறதுக்காக அந்த டியூல் டோன் எஃபெக்ட்டில் கொடுத்துருக்காங்க. பிளாக் அண்ட் பாடி கலரில் அதில் ரிஃப்ளெக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ரியர் கேமரா அழகாக ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. சென்சார்ஸும் ரியர் பம்பரில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. லோவர் போர்ஷன் ஆஃப் த ரியர் பம்பரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மெட்டாலிக் ஸ்கிட் பிளேட்டும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதுவும் பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. 180 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ், அண்டர் சேசிஸ் காம்பனன்ட்ஸ்லாம் பிளாக் அவுட்டில் கொடுத்துருக்காங்க.
ஸோ மொத்தத்தில் இந்த கார் வந்து ரொம்ப நல்ல ஒரு ப்ரீமியம் ஹேஷ்பேக்குள்ள எல்லா ஸ்டாண்ட்ஸும் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் ஒரு எஸ்யூவிக்குள்ள ஸ்டாண்ட்ஸும் நல்லாவே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ வந்து இன்டீரியர்ஸ் பற்றி பார்க்கலாம். ஃப்ரண்ட் டோர்ஸ் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. டோர் பேனல் வந்து உங்களுக்கு வந்து பாடி கலர் வந்து ஆக்சுவலாக வந்து பிளாக் அண்ட் பீச்சில் கொடுத்துருக்காங்க. பாட்டில் ஹோல்டர், ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டோர் ஹேண்டில்ஸ் வந்து மெட்டாலிக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் சீட்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா லம்பா சப்போர்ட், அண்டர் சப்போர்ட், இன்டெகிரேட்டட் ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அது ஒன்று தான், அது இண்டிவிஜுவல் கொடுத்துருக்கலாம். மற்றது பார்த்திங்கன்னா இன்டீரியர்ஸ் ஃபுல்லாகவே பிளாக் அண்ட் பீச்சில் தான் கொடுத்துருக்காங்க. அந்த டேஷ்போர்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 10.2 இன்ச் டச் ஸ்க்ரீனுடைய கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே ஒரு மேசிவான ஒரு ப்ரெசன்ஸாக இருக்குது இந்த டேஷ்போர்ட்டில் பார்க்கும்போது. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் உங்களுக்கு ஃபுல் டிஜிட்டலில் கொடுத்துருக்காங்க, அதுவும் டீசெண்டாக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ புஷ் பட்டன் ஸ்டார்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபீச்சர்ஸ்லாம் அவங்க ஆட் பண்ணாமல் அவங்க காஸ்ட் கட்டிங் பண்ணியிருக்காங்க. ரியர் டோர்ஸும் நல்லா வைட் ஓப்பனிங்காக இருக்குது. அங்கேயும் ஸ்பீக்கர்ஸ், பாட்டில் ஹோல்டர்ஸ், பேசஞ்சர் கொஸ்டின், ஆர்ம் ரெஸ்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப டீசெண்டாக இருக்குது. ரியர் சீட்ஸ் நல்லா வைடாக இருக்குது, நல்லா ரீக்ளைண்டாகவும் இருக்குது. அதுலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டெகிரேட்டட் ஹெடர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. பார்சல் ட்ரே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து 6 ஏர்பேக்ஸ்னால எல்லா C-பில்லர், B-பில்லர் எல்லாம் ஏர்பேக்ஸ் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு வந்து அது பாருங்கள் கிராப் ஹேண்டில்ஸ் தனியாக செப்பரேட்டாகவே கொடுத்துருக்காங்க ரியர் சீட்ஸ்க்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரண்ட் டேஷ்போர்ட் பார்த்திங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த IRVM வந்து மேனுவல் டிவிங் IRVM, அதுக்கு மேலே உங்களுக்கு ஃப்ரண்ட் கேபின் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து 10.2 இன்ச் டச் ஸ்க்ரீனோடைய கொடுத்துருக்காங்க. அதில் ஆண்ட்ராய்டு ஆட்டோ, ஆப்பிள் காப்ளே எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த லெதர் ராப் கியர் நாப் கொடுத்துருக்காங்க ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுக்கு. ப்ளஸ் வந்து டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் கிடையாது, பட் அங்கே ஒரு பெரிய கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் போர்ட்ஸும் அந்த இதில் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப டீசெண்டாக இருக்குது. ஃபீச்சர்ஸ் நல்லாவே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம் இந்த காருக்கு. நெக்ஸ்ட் இதோட டேஷ்போர்ட். ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த டேஷ்போர்ட்டில் வந்து உங்களுக்கு அந்த ஒரு நார்மல் பிளாக்கில் தான் கொடுத்துருக்காங்க. டோர் பேனல்லாம் பிளாக் அண்ட் பீச் கொடுத்துருக்காங்க. பட் இது பேனட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டேஷ்போர்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் பிளாக்கில் தான் கொடுத்துருக்காங்க. நிறைய மெட்டாலிக் இன்சர்ட்ஸ் ரன் ஆகுது. பட் அங்கே ஒரு சின்ன டாட்டட் டிசைன் கொடுத்துருக்காங்க லெஃப்ட்டில். அது பார்க்க ரொம்ப டீசெண்டாக இருக்குன்னு சொல்லலாம். ஃப்ரண்ட் கேபின் லைட்ஸ் வந்து அது கொடுத்துருக்காங்க மேலே ரூஃபில். அது கீழே வந்து IRVM மேனுவல் டிவிங் IRVM கொடுத்துருக்காங்க. 10.2 இன்ச் டச் அப்படியே கொடுத்துருக்காங்க. அது கீழே ஆட்டோமேட்டிக் AC வித் கிளைமேட் கண்ட்ரோல் அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. லெதர் ராப் ஆட்டோமேட்டிக் கியர் நாப் கொடுத்துருக்காங்க. அது வந்து டார்க் கன்வெர்ட்டர் கியர் பாக்ஸாக இருக்குது இந்த வேரியண்ட்டில், டர்போ வேரியண்ட்டில். ப்ளஸ் இதோட மொத்தத்தில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃபீச்சர் பேக்ட் கார்னே சொல்லலாம். டிஜிட்டல் ஓடோமீட்டர், ஃபுல் டிஜிட்டல் ஓடோமீட்டர் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப டீசெண்டாக இருக்குது. ப்ளஸ் இதோட 3 ஸ்போக் ஸ்டியரிங் வீல் ஃப்ளாட் பாட்டமில் கொடுத்துருக்காங்க. அதுவும் டீசெண்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. லெதர் ரேப் பண்ணியிருக்காங்க ஃபுல் ஆப்ஷனில். அதில் வந்து ஆடியோ கண்ட்ரோல், ப்ளூடூத் கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அப்புறம் க்ரூஸ் கண்ட்ரோல்லாம் கொடுக்குறாங்க அவங்க ஃபுல் ஆப்ஷன்லையுமே. இந்த காஸ்ட் கட்டிங்கில் ஒன் ஆஃப் தி இது வந்து இதுவும் தான் க்ரூஸ் கண்ட்ரோல் தான். 360 டிகிரி கேமரா அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க ஷார்க் ஃபினாண்ட் அந்த மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க கொடுக்கல. பூட் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு 315 லிட்டர் பூட் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பார்சல் ட்ரேயோட இருக்குது. இப்போ பார்க்க ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது. ப்ளஸ் அதில் நிறைய கட் மேட்ச்லாம் கொடுத்துருக்காங்க. அது நல்ல டீசெண்டான ஒரு ஃபீச்சர் தான். அந்த பூட்டில் இந்த ட்ரே கீழே பார்த்திங்கன்னா அவங்க ஸ்பேர் வீல் வித் டூல் கிட்டோட கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு நமக்கு நீடட் ஃபீச்சர் தான். மொத்தத்தில் இதோட மைலேஜும் பார்த்திங்கன்னா ஒரு 18 to 19 வரைக்கும் கிளைம் பண்ணுறாங்க ஏஆர்ஏ நார்ம்ஸ் படி. இதோட பேஸ் வேரியன்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 9.5 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் அண்ட் வந்து 12.8 lakhs வரைக்கும் இருக்குது. இந்த கார் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.